சென்னை புழுதிவாக்கம் அரசு பள்ளியில் தலித் சமூகத்தைச் சேர்ந்த 5ஆம் வகுப்பு மாணவி மை சிந்தியதற்காக தலைமை ஆசிரியர் மாப்ஸ்டிக்கால் கொடூரமாக தாக்குதல். தாக்குதலுக்கு உள்ளான மாணவி தலையில் இரத்த கசிவுடன் 20 நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, இந்திய மாணவர் சங்கம், அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கடந்த அக்டோபர் 28ஆம் தேதி மடிப்பாக்கம் காவல் நிலையத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மாணவியை கடுமையாக தாக்கிய தலைமை ஆசிரியர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தியும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ரூபாய் 10 லட்சம் நிவாரணமாக வழங்கிடவும், மாணவிக்கு உண்டான கல்வி செலவுகளை அரசே எடுத்து நடத்திட வலியுறுத்தியும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம் போன்ற அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. இப்போராட்டத்தில் ஈடுபட்ட போது தமிழ்நாடு காவல்துறை போராட்டக்காரர்களை குண்டுகட்டாக தூக்கிய காட்சி.